அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஸ்பாஞ்ச் ஃப்ரீ கிஃப்டாக கொடுக்குறது எல்லாமே ஒரு பாஸ்கெட்டில் இருக்குது. ஸ்டீல் மிஷின், பிளாஸ்டிக் ஸ்வான்ஸ் நான் இந்த மாதிரி சவுக்காரெல்லாம் பேக்கேஜிங் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய கான்சீலர், லிப்ஸ்டிக் அண்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐலேஷ் பர்மிங், இங்கே எண்ணெய் செய்கிறதுக்காக ஒரு மினி ஸ்டவ் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். அண்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னோடய கவர் எல்லாமே இருக்குது. ஸோ நான் எண்ணெய் நிறுக்கிறதுக்காக வச்சுருக்கேன். அண்ட் கவர் இந்த பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னாக்கா நான் நார்மலாக கிஃப்ட் கொடுக்கறதுக்காக வச்சுருப்பேன். இந்த கவரெல்லாம் உங்களுக்கு நார்மலாகவே தெரியும். அண்டு மினி ஸ்டீமர் என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் தான் நான் சவுக்காரம் செய்வேன். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா சவுக்காரத்தோட பேஸ் கோட் எல்லாமே கீழே இருக்குது. அண்ட் போஸ்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து ஃப்ளையர்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள், ஆல் ஹேண்ட்மேட் ஹோம்மேட் ஸ்டிக்